ஆப்ஸ் பில்ட் பண்ணுறதுக்கு ஒரு சாலிடான எக்ஸசைஸ் ரோப் கிரன்ச்சஸ். ஆனால் நிறைய பேர் இந்த எக்ஸசைஸ் வந்து ரொம்ப தப்பாக பண்ணுவாங்க. க்ரன்ச் பண்ணும்போது வெயிட்டை வந்து கையை வச்சு புல் பண்ணுவாங்க. நீங்கள் கையை வச்சு புல் பண்ணிங்கன்னா அந்த லோடு வந்து உங்களோட ஆப்ஸுக்கு போகவே போகாது. ஸோ ப்ராப்பராக எப்படி ஆப்ஸை ஹிட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ரோப்பை புல் பண்ணிவிட்டு உங்களோட க்ளூட்ஸை வந்து ஒரு ஃபிக்ஸ்ட் பொசிஷனில் வச்சுக்கோங்க. உங்களோட நெக் வந்து நீங்கள் ப்ரீத் அவுட் பண்ணி க்ரன்ச் பண்ணுங்கள் உள்ள. என்னோட ஸ்பைன் மட்டும்தான் மூவ் ஆகுதுங்க. நான் வெயிட்டை வந்து என்னோட ஆர்ம்ஸை வச்சு புல் பண்ணல. என்னோட ஷோல்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டேபிளாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணும்போது உங்களுக்கு ஆப்ஸில் நல்லாவே கான்ட்ராக்ஷன் தெரியும். லோடும் மேக்ஸிமமாக உங்களோட ஆப்ஸுக்கு போகும். சாலிடான ஆப்ஸ் நீங்கள் பில்ட் பண்ணலாம். இந்த மாதிரி ஒர்க் அவுட் டிப்ஸுக்கு மறக்காமல் என்ன ஃபாலோ பண்ணிக்கணும். அடுத்து என்ன எக்ஸசைஸ் வேணும்னு கீழே கமெண்ட்ஸில் போடுங்க. உங்களுக்காக நான் டுட்டோரியல் போடுறேன்.